ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்வீட் சுகியம். இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளுக்க நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் சுகியம் செய்கிறதுக்கு மேல் மாவுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஆளாக்கு பச்சரிசி, ஈக்குவல் ரேஷியோவில் ஒரு ஆளாக்கு பச்சரிசி, ஒரு ஆளாக்கு உளுந்து. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் நான் வந்து கடலை இது எல்லாத்தையும் இப்போ நம்ம 2 மணி நேரம் ஊற வைக்கணும். பருப்புகளை அரிசியும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். 2 hours ஊற வைக்கணும். ஸோ அது 3 hours ஊற வச்சது. அதை இப்போ பாயில் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் நெய்யை கையில் தொட்டுக்கிட்டு இந்த உருண்டை லைட்டாக பூ போல் பிடிச்சோம்னா நல்லா உருண்டை நல்லா உள்ள நெய் மணத்தோடு நல்லா இருக்கும். ரொம்பவும் அழுத்தி பிடிக்க வேண்டாம். கொஞ்சமாக உப்பு, ரொம்ப வேண்டாம். பேக்கிங் பவுடர், அதில் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர். சுவையான ஸ்வீட் சுகியன் ரெடி. நல்லா செஞ்சு பாருங்க, சுவைத்து பாருங்க. வெளியில் நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்கும். உள்ளுக்க நல்லா நம்ம ஸ்வீட் இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.